Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Hallelujah, Oshana. Thank you, Jesus. எனக்கு அவ்வளோக்கு தமிழ் தெரியாது, இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே. ஒரு நாள் ஒரு 7 ஆயிருக்கும் நைட்டு. அந்த டைமில் அப்பா அம்மாலாம் வெளியே போயிருக்காங்க, நான் தனியாக தான் இருக்கிறாங்க. அப்போது டிவியெல்லாம் வச்சுருக்காங்க. அப்போது சும்மா ஒன்று எடுக்கலான்னு இதில் பைபிள் வேர்ட்ஸ் எடுத்தேன். அதில் கிடச்சது இப்படி தான், பயப்படாதே, நீ எதுக்கு பயப்படுறேன்னு. ஓகே என்னதில் நானும் ஸ்மைல் பண்ணிவிட்டு ஓகே கத்துறேன்னு அப்படியே நின்றுட்டேன். 1 செகண்டு கூட ஆகலை, கரண்ட்டு போயிடுச்சு. ஆனால் கரண்ட்டு போனால் நான் எப்போவுமே பண்ணுறது கத்துவேன், அலறி கத்துவேன். கரண்ட்டுனா அவ்வளோ இருட்டு பார்த்தா ரொம்ப பயம் எனக்கு, அதனால ரொம்ப கத்துவேன். ஆனால் டக்குன்னு இந்த பைபிள் வேர்ட்ஸ் எனக்கு வந்துச்சு, பயப்படாதே, நீ எதுக்கு பயப்படுறேன்னு. ஓகே நல்லதில் அப்படியே நான் சைலண்டாக வெளியே போய் உட்காந்துட்டேன், வீட்டுக்கு வெளியே. அப்புறம் கொஞ்சம் முடிஞ்சுதான் நான் யோசிக்கிறேன், எனக்கு இப்போ கரண்ட் போனாலும் எதுவுமே பயமே இல்லை. அன்னத்தோடு எனக்கு பயமே போயிடுச்சு அந்த ஒரு 1 பைபிள் வேர்ட்ஸ்னால. பயப்படாத, நீ எதுக்கு பயப்படுற. நம்ம கஷ்டங்களெல்லாம் கர்த்தர்கிட்ட சொல்லிட்டு அப்படியே ஒரு பைபிள் வேர்ட்ஸ் எடுத்துன்னு வச்சுக்கோங்க, அதே மாதிரி நமக்கு சொல்லி கொடுப்பாங்க எல்லாமே. ஏசு பேசுவாங்க எல்லார்கிட்டையுமே. இது என் லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன மேட்ரு தான். ஆனால் உங்கள் லைஃப்பில் எதாக இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய இருக்கு சொல்லதுக்குன்னா, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கஷ்டத்துலலாம் யார்கிட்டையும் சொல்லாமல் ஃபஸ்ட்டு கர்த்தர்கிட்ட சொல்லுங்கள், ஒரு பைபிள் வச்சுடுங்க. உங்களுக்கு தேவையான பதில் கர்த்தரே கொடுப்பாங்க. God bless you all. Thank you. Amen.